வணக்கம், வெல்கம் டு Ashwin vlogs. இன்றைக்கி சண்டே, ஃபுல் லாக்டவுன். சரி, நம்ம ரொம்ப நாள்னா ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு வீடியோ பண்ணி. என்ன சொல்கிறது, ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அதனால் வீடியோ தான் பண்ணல. சரி, லாக்டவுன் ஆச்சா, ஏதாச்சும் வீடியோ சண்டே ஃப்ரீயாக இருக்கணும், வெளியே போகக்கூடாது. அதனால் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுருக்கும்போது தான் திடீர்னு எனக்கு மனசில் தோணுதான் ஒரு விஷயம். நம்ம ஒரு ஃபார்ம் வச்சுருக்கோம். ஃபார்ம் மீன்ஸ் டர்க்கி ஃபார்ம். டர்க்கின்னா என்ன சொல்கிறது, வான்கோழி. நம்ம கன்னியாகுமரி ஸ்லாங்லனா வான்கோழி ஃபார்ம் வச்சுருக்கோம். வீட்டை பின்னாடி தான். அதில் இப்போது ரொம்ப நாள், ஒரு 1 மந்த் முன்னாடி 2 மந்த்ஸ் ஆக போகுது. கொஞ்சம் வான்கோழியெல்லாம் வாங்கி சின்னதாக கிட்டாக வாங்கி இப்போ தான் நாங்கள் அதை வளர்த்திட்ருக்கோம். எல்லாம் அம்மா தான் பார்த்துட்ருக்காங்க, நம்ம சும்மா பார்த்துட்டு போகிறது. அதை வளர்த்திட்ருக்கோம். அதுக்கு என்னென்னா அதில் 3 கூட்டில் வளர்த்திட்ருக்கோம். அது என்ன சொல்ல போனால் மொத்தம் 150 வான்கோழி வாங்கியிருந்தோம். இப்போது நம்மகிட்ட 130 வான்கோழி இருக்குது அலைவாக. 139 வான்கோழி அலைவாக இருக்குது. பேலன்ஸ் 11 வந்து செத்து போச்சு. அப்படி அவ்வளோ வான்கோழி வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் அதோட வீடியோஸ் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அதாவது நம்ம 3 கூடு வச்சுருந்தோம் இல்லையா, டெய்லி 3 கூடையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க அம்மா, ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கூட ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது என்ன பண்ணோன்னா அப்படியே வெளியே வந்து அது என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டாக எங்கே வெயில் இருக்கோ அங்கே போய் படுத்துக்கிட்டு அது ரெக்கையெல்லாம் காய வைக்கும். என்னென்னா ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அங்கே கூட்டுக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, அதனால் அது என்ன பண்ணோன்னா ரெக்கையை காய வைக்கும். அது ஃபுல்லாக வெட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வான்கோழி வந்து ரெக்கையை காய வைக்கும். கொஞ்சம் வந்து அதுக்கு இறைக்காக அப்படி சுற்றிட்டு நடக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா இறையெல்லாம் வந்து இந்த சாப்பாடு என்ன கொடுப்போன்னா, நம்ம இது இருக்குல்ல, அது பேர் என்ன, இலைதலைகள், பச்சை க்ரீன் கிராஸஸ் எல்லாம் போடணும். பட் நம்ம இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது படுத்து கிடக்கு. பட் அது பக்கத்துலலாம் இருக்கிறதெல்லாம் காஞ்ச மண்ணாக தான் இருக்குது. எதுவுமே என்ன பச்சை பசை எதுவுமே இல்லை. ஏன்னா அது நிறைய சாப்பிடும். வான்கோழியை பொறுத்த வரைக்கும் நிறைய சாப்பிடும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அந்த வெளியே இருந்து சொல்லி கொஞ்சம் புல்லெல்லாம் வாங்கி நம்ம பசுமாட்டுக்கு போடுறது மாதிரி இதுக்கு போட்டுருவோம். அது சாப்பிடும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். புல்லை தான் இது ஃபஸ்ட்டு சாப்பிடும். இது சாப்பாடு வேறு வைப்பாங்க எங்கள் அம்மா காலில். அது நான் அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இதுக்கு பிடிச்ச டிஷ்ஷே இந்த புல்லெல்லாம் தான். நல்லா சாப்பிடும். சாப்பிட்டு இந்த புல்லெல்லாம் இருக்கிறனால தான், சாப்பிட்றனால தான் அந்த வியாதிகள் கொஞ்சம் கம்மியாகுது நம்ம வான்கோழிக்கு. வளர்க்குறவங்க பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி புல்லெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கோங்க அந்த வான்கோழியில். ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த ஒரு கோழிக்கு மஞ்சள் போட்டு விட்ருக்காங்க. அது நீங்கள் நினைப்பீங்க ஏதோ வியாதி வந்திருக்கு அதுக்கு தான் மஞ்சள் போட்டு விட்ருக்குன்னு. அதான் இல்லை. அந்த மஞ்சள் போட்டிருக்கிறதுனா அடையாளம் என்னென்னா, எதுக்கு இந்த மெடிசன் கொடுப்பாங்க. அப்போ இவ்வளோ கோழி இருக்குது, அதுக்கு எதுக்கு மெடிசன் கொடுக்கலன்னு தெரியாது. அதுக்காக தான் அது மஞ்சள் போடுறாங்க. ஃபுல்லாக சண்டை போட்டு தான் இருக்கும். ஏதோ இந்தியா பாய்சன் மாதிரி எப்பவும் சண்டை தான். கூட்டு உள்ளாடி போயிட்டுருக்கோம். கூட பார்த்தீங்கல்ல, ஃபுட்டு ஃபீடிங் பண்ணுறதுக்கு அந்த 2-3 டிஷ் வச்சுருப்போம். அதுவும் இல்லாமல் அந்த கம்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நீங்கள் அடுத்த கூட்டுக்கு போகிறோம் அதில் பார்ப்பீங்க. அந்த கம்பு நம்ம எதுக்கு வச்சுருக்கோன்னா, அந்த கம்பில் தான் அது யார் உட்காந்து தூங்கும் நைட்டு ஃபுல்லாக. அதுக்காக தான் அதுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா கீழே வந்து அதோட வேஸ்ட் எல்லாம் இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக அந்த கம்பில் வச்சுருக்கோம். இந்த வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. என்னென்னா உள்ளாடி இருக்கும், கூட்டுக்குள்ளாடி அந்த கிளாரிட்டி இருக்காது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கரெக்டாக போடுறேன். இன்னொரு என்னென்னா, இந்த வீடியோ நாங்கள் அந்த கோழி நாங்கள் பழக்கி வச்சுருக்கோம். எப்படி பழக்கி வச்சுருக்கோன்னா, ஒரு கம்பு எடுத்து லைட்டாக அப்படி ஷூன்னு பண்ணால் போதும், அப்படியே அது என்ன பண்ணும், லைனாக போய் கூட்டுக்குள்ளே இறங்கிடும். ஏதோ ஆர்மிக்கு செலெக்ஷனுக்கு போகிறது மாதிரி அப்படியே ஜாலியாக போய் ஜென்டலாக அந்த கோழியெல்லாம் கூட்டுக்குள்ளே இறங்கிடும். ஒரு கஷ்டம் இல்லை அந்த கோழி அப்படி வளர்க்குறதுக்கு. நாங்கள் பார்த்தீங்களா, அந்த குச்சி வச்சு எங்கள் அம்மா அப்படி பண்ணோன்னா அது கரெக்டாக கூட்டுக்குள்ளே போயிடும். வேறு ஒரு பிரச்சனை இருக்காது. ஆக்சுவலாக இவ்வளோ கோழிகளுக்குமே நமக்கு காடாக இருக்கிறது நம்ம ப்ரூனோ தான். நான் காமிக்கிறேன் பாருங்கள், ப்ரூனோவை அப்படி நம்ம டர்ன் பண்ணோன்னா பாருங்கள், அது கூட்டுக்குள்ளேயே போகிறோம் பாருங்கள். உள்ள போ இங்கே பாருங்கள். சுமார் உள்ளாடி
ஏய் யார் வந்தாலுமே இது உள்ளே விடாது, அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான ப்ரீடு இது ஜெர்மன் ஷெப்பர்டு. இங்கே பாருங்கள் நம்ம, ஆனால் இந்த ப்ளஸ்னால் நம்ம கூடயே அது ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ரொம்ப ஒரு கைண்டாகவும் இருக்கும். வெளியே இருந்து ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவ்வளோதான், அது காட்டுற வேலையை பார்க்கணும். இங்கே பாருங்க நம்ம கூட என்ன அழகாக விளையாடுதுங்க. பா பார்த்தீங்களா பாருங்க. ஆக்சுவலாக என்ன பார்த்துட்ருக்குன்னா, அது அங்கே நம்ம இது இருக்குல்ல, கோழியெல்லாம் வெளியே நிற்கிறத அப்படியே பார்த்துட்டே நிற்கிது. யாராச்சும் நம்ம தெரியாதவங்க வந்தாச்சுன்னா அட்டாக்கில் ஆரம்பிச்சிடும். ரொம்ப சத்தம் போடும், ரொம்ப சத்தம் போடும். அந்த அளவுக்கு அக்ரெசிவானது. பட் நம்மள்கிட்ட ரொம்ப கைண்டாக இருக்கும், எப்போவுமே கைண்டான இதுதான் நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட். நாங்கள் இதுக்கு நேம் வந்து ப்ரூனோன்னு வச்சுருக்கோம். பாருங்கள் செம லுக்கு. இந்த ப்ரூனோ தான் எப்போவுமே நம்ம கோழிகளுக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா அதோட ஒன்றும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக விளையாடிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் இப்போ எங்கே இருக்கேன்னா அதோட கூட்டு விளையாடி தான் இருக்கேன். ஒன்றுமே பண்ணாமல் பாவமாக பார்த்துட்ருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதுலேருந்து சைன் அவுட் பண்ணுறோம். என்ன மேட்டர்னா, நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் நம்ம நாய் வச்சுருக்கோம். அந்த நாயோட வீடியோ நான் போடுறேன் முடிஞ்ச அளவுக்கு. அது என்ன வீடியோ போடணும்னு தெரியல, பட் அதோட வீடியோ போடுறேன். அந்த வீடியோ போடணுன்னா நீங்கள் சொல்லுங்கள். பட் ரொம்ப கைண்டாக இருக்கும் நம்மள்கிட்ட, எங்கிட்ட. ஸோ அந்த வீடியோ பண்ணுறேன். Until then, bye from Ashwin and entire turkey கோழி. Bye. டேக் கேர். நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காம பாருங்கள். ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த அந்த டர்க்கி கோழியோட ஃபர்தர் அப்டேட்ஸ் ஒரு 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி போடுற மாதிரி என்ன ஸ்டேஜில் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இதோட ஃபுட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நாங்கள் என்ன கொடுக்குறோம், என்ன சாப்பாடு கொடுக்குறோம் உள்ள வீடியோலாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் அஸ்வின். பாய். அஸ்வின் vlogs. பாய்.